எல்லாம் இல்லைங்களா? நம்ம ஸ்கை மொபைல்ஸ் ஒன் டே ஆஃபர் தினமும் சிறப்பா அழகா சூப்பரா வித்தியாசமா விதவிதமா உங்களுக்கு பிடிச்ச பல ஆஃபர்களை தினம் கொடுத்துட்டு இருக்கோம். அதே போலவே இன்னைக்கான சூப்பரான ஆஃபர் சொல்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, எல்லாரும் வாட்ஸ்அப் சேனல்ல இந்த வீடியோ லிங்கை கட்டாயமா வச்சுங்க. அப்படி வைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் தான் இப்படியாப்பட்ட ஆஃபர்கள் கிடைக்கும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தீங்க, நம்ம எதுவும் சொல்லிக்கல. அந்த பாத்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் ஆஃபருக்காக வந்தீங்கன்னா நீங்க கடவாசலம் தான் ஸ்டேட்டஸ் வச்சீங்க. அப்படி வைக்காதீங்க, பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். அதை மாரி வைக்கிறீங்க, அப்படி வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அடுத்தடுத்த ஆஃபர்ல உங்களுக்கு அந்த ஆஃபர் பயன்பட வைக்க மாட்டோம். என்ன பண்ண மாட்டோம், நம்ம ஆஃபர்ல அந்த பொருட்களை ஆஃபர் பொருட்லாம் கொடுக்க மாட்டோம். அதனால மிஸ் பண்ணாம என்ன பண்ணுங்க, வீட்டில் இருக்க மாதிரி நீங்க ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு அடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். அப்படி தெரிஞ்சாதான் நிறைய பேருக்கு இந்த ஆஃபர் போய் சேரும், எனக்கு விளம்பரமாகும். அப்படிங்கிறதுனால என்ன பண்றேன், நான் இந்த ஸ்டேட்டஸை வைக்க சொல்றேன். அதனால கட்டாயமா வாட்ஸ்அப் சேனல்ல இந்த வீடியோ லிங்கை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், வெறும் 50 ரூபாய்க்கு சூப்பரான ஹெட்போனை வேற எங்கேயும் கிடைக்காத நம்ம ஸ்கை மொபைல்ஸ் ஒன் டே ஆஃபர்ல தர இருக்கோம். அதனால இல்லைங்க, மிஸ் பண்ணாம வந்து வாங்கிங்க. வெறும் 50 ரூபா மட்டும் நம்ம ஸ்கை மொபைல்ஸ் ஒன் டே ஆஃபர்ல. கட்டாயமா வாட்ஸ்அப் சேனல்ல இந்த வீடியோ லிங்க் வச்சுங்க. இது வாட்ஸ்அப்பா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், இல்லை இன்ஸ்டாவா இருக்கலாம், அதுவும் இல்லைன்னா யூடியூபா கூட இருக்கலாம். நீங்க எந்த வீடியோ இருந்தாலும் சரி வாட்ஸ்அப் சேனல்ல வச்சுட்டு வந்தீங்கன்னா மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுப்போம். அதனால மிஸ் பண்ணாம வாங்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.